ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து பிரெட் ரோல்ஸ் கபாப். இதை வந்து நார்த் இந்தியன் சைடில் செய்வாங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாங்க, வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் கேர்டு, கேரட் பீன்ஸ், ஆனியன், சால்ட், கரி லீவ்ஸ். என்கிட்ட பச்சை மிளகாய் இல்லை, ஸோ அதனால கேப்சிகம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி தலை, க்ரீன் பீஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 4 ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேன். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த கேர்டை 1/2 கப்பை இதில் ஊற்றிக்கோங்க. அடுத்தது இதில் வந்து இந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க, ஆனியனை. அடுத்தது இந்த கேரட் பீன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த கொத்தமல்லி தலையை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த பச்சை பட்டாணியை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கேப்சிகமை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது தேவையான அளவு உப்பும் கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இந்த பேட்டரை அப்படியே வச்சிருங்க. இதுக்கப்புறம் இந்த பிரெட்டை வந்து இந்த சைடு இருக்கிற ஓரங்கள் எல்லாத்தையும் அந்த ப்ரௌனாக இருக்கிறது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு லேசாக தண்ணி தொட்டு கையிலையும் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி நசுக்கிட்டு அந்த பேட்டரை வந்து இதுக்குள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணி ஆயிலை போட்டு ஃப்ரை பண்ணிடலாங்க. இதை வந்து ஈவினிங் குழந்தைங்க ஸ்நாக்ஸு எல்லாருமே சாப்பிட்லாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு இந்த ஓரங்களில் நான் வந்து கட் பண்ணிட்டு வந்துடுறேங்க. இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு பவுலில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. கையை நனைச்சி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கைகளால் நல்லா தண்ணி தொட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த பேட்டர் இருக்குங்க இல்லையா, சும்மா கொஞ்சமாக எடுத்து இதில் வச்சு ஒரே நிமிஷங்க ரோல் பண்ணிட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த கார்னர் இந்த 4 பகுதியுமே வந்து தண்ணி தொட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த கார்னர் சுற்றியும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ரெட்டையும் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணியாச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து இது ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஆயில் வந்து ஃப்ரை பண்ணும்போது மீடியம் ஃப்ளேமில் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் மீடியம்லேயே காஞ்சதாக இருக்கட்டும். ஏன்னா அப்போ தான் வந்து உள்ளேயும் வெளியிலையும் நல்லா வெந்து வரும். டீப் ஃப்ரை பண்ணுங்க. இப்போ பாருங்க, இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட டொமேட்டோ கெச்சப் வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்தோடனே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்க, நான் உடைச்சு காமிக்கிறேன்.
செம்ம யம்மியாக இருக்குங்க. நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன், நல்ல டேஸ்டியாகவும் இருக்குது. இந்த கெபாபை வந்து நீங்களும் செஞ்சு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் பாய்.